பேரிடர்களின் போது அவசர கால தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவதற்காக செல் ஒலிபரப்பு எச்சரிக்கை சோதனை ஓட்டம் நாளை நடைபெறுவதால் பொதுமக்கள் அச்சயமடைய தேவையில்லை என மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையுடன் இணைந்து பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதிப்படுத்த செல் ஒலிபரப்பு எச்சரிக்கை சோதனை ஓட்டம் நாளை நடத்துகிறது. இந்த அதிநவீன தொழில்நுட்பத்தின்படி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் உள்ள அனைத்து செல்பேசிகளுக்கும் இயற்கை இடர்பாடு குறித்த எச்சரிக்கைகள் ஒரே நேரத்தில் சென்றடையக்கூடிய வசதி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனை ஓட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும், இதற்கு பொதுமக்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டாம் எனவும் மாநில பேரிடர் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது.